நட்டுவாக்காளி பாருங்கள். இன்றைக்கு நம்முடைய பகுதியில் ஒரு நட்டுவாக்காளி வந்தது. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், அந்த வாலில் தான் விஷம். அந்த வாலில் விஷம். அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த கொடுக்கு பிடிச்சி வச்சிங்களேன், சதையை கூட பிடிச்சிரும். பாருங்கள் என்ன கம்பீரமாக ஒரே அடி. எப்படி அடேங்கப்பா. நட்டுவாக்காளி, நட்டுவாக்காளி. ஹை எப்படிங்க? என்ன நட்டுவாக்காளி சீன் காமிக்கிற? அடேங்கப்பா, விஷம் ஏறிடும் ஒரே அமுத்து. கண் இங்கே உனக்கு கண்ணை காணோம். பக்கத்தில் க்ளோஸ் அப் ஷாட் பாருங்கள். நட்டுவாக்காளியோட க்ளோஸ் அப் ஷாட் பாருங்கள். பின்னாடி வாலில் விஷம் பாருங்கள். ஹலோ நட்டுவாக்காளி, ஹவு டு யூ டூ? ஹாய் நட்டுவாக்காளி. கண்ணே தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கு இந்த நட்டுவாக்காளி எங்களுடைய இல்லத்திற்கு வந்திருக்கிறது. எங்களுடைய இல்லத்திற்கு இன்றைக்கு நட்டுவாக்காளி விஜயம் செய்திருக்கிறது. நியூ தெய்வா சிட்டி அறக்கட்டளை போத்தம்பாளையத்தில் இன்றைக்கு விருந்தினர் இந்த நட்டுவாக்காளி. அருமையாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது, பார்ப்பதற்கே சூப்பராக இருக்குது. நட்டுவாக்காளி அடேங்க அப்பா. வால் அப்புறம் கொன்றுவோனைய சூப்பர் நட்டுவாக்காளி. முள்ளு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உள்ளே போய் இறங்குறது. ஊசி போடுறது மாதிரி. ஓ, இன்ஜெக்ஷன் போடுறீங்க பார்த்தீங்களா. இன்றைக்கு பாருங்க, இங்கே போத்தம்பாளையம் நிர்வாகி தேவராஜ் அவர்கள் இதை பற்றி பாருங்கள், அதை பற்றி விளக்குறாரு பாருங்கள். இந்த ஊசி மாதிரி இருக்குது பாருங்கன்னா. ஆமாங்க, ஊசி மாதிரி தான் வந்து டக்குன்னு வந்து ஒரே ஸ்பீடாக டக்குன்னு ஒரே இதில் கொத்தும்போது அந்த ஊசி மூலியமாக தான் உள்ளே வந்து அதனுடைய விஷம் வந்து உள்ளே இறங்குது ரத்தத்தில். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அதனுடைய வலி தாங்க மாட்டாமல் மயக்க வருது, தலை சுத்தல், இந்த மாதிரி கிருகிருன்னு வருது. மரணம் வருமா? இதில் மரணம் கிடையாது. மரணம் கிடையாது. ஒரு வகையான தலை சுத்தல், மயக்கம், வாந்தி, சோர்வாகி, அதாவது ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து என்னென்னா மயக்கம் அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சுயநினைவு வராது. ஓ ஓ ஓ புரியுது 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 புரியுது. அதனுடைய விஷம் உள்ள ரத்தத்தில் போய் மிஸ் ஆகுது பார்த்தீங்களா. ஆமாங்க. அதை கலக்கும் போது என்னென்னா உங்களுக்கு ஒரு சோர்வாகும். அதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்குது. அந்த விஷத்தை உள்ளே இறக்குறதுக்கு தான் எங்கேயும் நம்ம வந்து சிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சது தான். இந்த குட்டி நாய் தான் எனக்கு கண்டுபிடிச்சதுங்க. எங்களுடைய போத்தம்பாளையத்துக்குரிய இந்த குட்டி நாய் தான் இன்றைக்கு இந்த விருந்தாளியை கண்டுபிடிச்சோம். அடேங்கப்பா. நன்றி, வணக்கம்.